பிரதேஷ் காட் செக்ஷன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் 290 கிலோமீட்டர்ஸ் இருக்குது ரீச் ஆகிறதுக்கு. இங்கே 100 மேலே போக மாட்டேங்குது ரோட்டில். அருமையாக இருக்குது பாருங்க. ஏய் ஹெல்மெட்டும் ஒழுங்காக போயிடா. அருமையாக இருக்குது ரூட்டு. வண்டி தான் பிக்கப் 10ல் 100 110 மேலே போகவே மாட்டேங்குது. காண்டாக இருக்கு. செம்ம ரூட்டு. எப்படி இருக்கு பாருங்க லொக்கேஷன். என்ஜாய் பண்ணி ஓட்டலாம் இந்த ரோட்டெல்லாம். 50 மினிட்ஸ் 100 கிலோமீட்டர் கம்ப்ளீஷன். கரெக்டாக 50 நிமிஷத்தில் 100 கிலோமீட்டர் முடிச்சிருக்கோம். எஸ், தான் இதுக்கப்புறம் ரோடு குப்பை மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். டோல் ரோடு முடிஞ்சிச்சு. ஃப்ரண்ட்டில் அந்த வியூவை பாருங்கள் சும்மா எப்படி இருக்குன்னு. 2 மலை, 2 மலைக்கு நடுவில் ரோடு, ரோட்டுக்கு நடுவில் வண்டி ஓட்டுறது யாரு? செந்தில். வாவ், அருமையாக இருக்கிறது. ஏறி இறங்கிறேன். பார்த்தேன் ஏறி இறங்கிறேன். பண்ணுறேன். ஓகே செம. வண்டி ஓட்ட விடுறாங்க. எல்லாமே அனுமார் லங்கூர்னு சொல்லுவாங்க. வா, போஸ் கொடுக்குறாங்க பார். சூப்பர். இவர் பார் எவ்வளோ அழகாக பார்க்குறாரு. க்யூட்டாக இருக்காங்க எல்லாருமே. அவர் ஆக்சுவலாக என்ன பண்ணுறாருன்னா அந்த ஃபீமேலை வந்து மறைக்கிறாரு. ஏன்னா பேபி இருக்குது அதுக்கு பின்னாடி, அது மறைக்கிறாரு. கேர் பண்ணுறாரு. வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எம்பியிலேருந்து நாங்கள் இப்போ விதிஷா போயிட்டுருக்கோம். அந்த ரூட்டில் வர ரயில்வே ட்ராக், பழைய ரயில்வே ட்ராக்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே, இப்போ நானும் ஆல்வின் 2 பேரும் ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் வந்திருக்கோம். எங்கள் இது போபாலில் இருக்கிற இடத்துக்கு. அந்த ஸ்ப்ராக்கெட்டில் ப்ராப்ளம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக. ஆக்சுவலாக ஸ்ப்ராக்கெட் நல்லாயிருக்கு, பேரிங் வர ஹப்பு போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஹப்பு செக் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அவங்க வந்துட்டு என்ன ப்ரைஸ், எவ்வளோ நேரம் ஆகும், எல்லாம் டீட்டெயிலாக சொல்லுவாங்க. இது முடிச்சதுக்கப்புறமா, ஏன்னா திருப்பி ரிட்டர்ன் போகும்போது ஏதாச்சும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதுக்காக போய் ஃபுல்லாக செக் பண்ணிடணும். அந்த பேரிங் ப்ராப்ளம், ஏர் ஃபில்டர், அப்புறம் ஐட்லிங் நிற்காமல் ஆஃப் ஆகுது. 3 ப்ராப்ளம் இருக்குது. 3 சொல்லிடணும். ஒரு வழியாக சர்வீஸ் முடிஞ்சு வண்டி வெளியே வந்துடுச்சு. செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து பட்டறையில் கொடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. லேத் மிஷினில் ஒர்க் பண்ணி பேரிங் பக்காவாக செட்டாக வர மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சாரி கார்டு உடஞ்சிருந்தது, அதையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
அப்புறம் செயின் கார்டு ப்ராப்ளம் வந்து அதையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. செம்ம நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, இங்கே இன்னும் நான் எதிர்க்க பார்த்த வரைக்கும் ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமில் இவ்வளோ கைண்டாக ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தது ஷோரூம் வந்து இந்த ஷோரூம். ஆக்சுவலி எங்கே இருக்குன்னா भोपाल किटे के ये जगह का नाम क्या? हाँ इटारसी एमपी में इटारसी இந்த இடத்தோட பேர். ரொம்ப கைண்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஆஸ் சூன் அஸ் பாசிபிள், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வண்டி ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அகெயின் ஸ்டார்ட் ரைட். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சன்செட் செம்மையாக இருக்குது. இதில் கோபுரம் தெரியுமான்னு தெரியல. வெல்கம் டு வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் சாஞ்சி அண்ட் குரூப் ஆஃப் புத்திஸ்ட் மூமெண்ட்ஸ், மார்ஷல் மியூசியம், புத்திஸ்ட் தீம் பார்க், கேட்வே ரீட்ரீட் சாஞ்சி. ஓ, அது வந்து ரெஸ்டாரண்ட் இருக்கு. ஓகே, என்ட்ரு ஆகிட்டோம். Okay, little tough. Obviously. Okay. No rest in between. Finally reached the location.